ஏங்க ஜென்ஸ் லேடிஸ்னு மிஷினுக்கா தெரியும்? அதெல்லாம் தைக்கலாம், தைங்க. ஹலோ, மிஷினுக்கு தெரியாது, ஜென்ஸா லேடிஸான்னு எனக்கு தெரியும்ல. அப்ப தைங்க. யாருங்க இவரு? சொன்னதையே திருப்பி திருப்பி சொல்லிக்கிட்டு. எனக்கு ஜென்ஸுக்கு தைக்க தெரியாதுங்க. இந்தாங்க என் துணி, தச்சு பழகுங்க. இந்தாங்க அளவிடுங்க. மாப்பிள பொறு, அளவு தானே எடுத்துக்கலாம். இது லேடிஸ் கடை, லேடிஸ்க்கு மட்டும்தான் தப்பாங்களாம், ஆம்பளைக்கு தைக்க மாட்டாங்களாம், தைக்கவும் தெரியாதான். புரியுதா புரியலையா? துணியை எடுத்துக்கிட்டு வா. மாமா, இங்க ஆம்பளைக்கு தைக்க மாட்டாங்க புரியுது. தச்சு பழக தானே மாமா சொல்றேன். இந்தாமா தச்சு பழகு.